டெய்லியும் சுமார் 10 மில்லியன் பீப்புள் பேசஞ்சர் ஃபிளைட்டை யூஸ் பண்ணி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ரேரா தான் இந்த மாதிரியான ஃபிளைட் இன்சிடென்ட் நடக்குது. இன்னைக்கு பார்க்க போற இன்சிடென்ட் வந்து ஃபிளைட் 17,000 அடி ஹைட் போனதுக்கு அப்புறமா நம்ம பைலட் சாப்பிடலாம்னு நினைக்கிறப்போ ஃபிளைட்டோட ஃப்ரண்ட் சைட்ல இருக்க கண்ணாடி ஜன்னல் பிச்சுக்கிட்டு போகுது. பயங்கரமா அடிக்க காத்துனால பைலட் வெளியே இழுக்கப்படுறாரு. அவர் உயிரோட தப்பிச்சாரா? பேசஞ்சர்ஸ்க்கும் எதுவும் ஆகாம ஃபிளைட் லேண்ட் ஆச்சான்னு தெரிஞ்சுக்க ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம மெயின் ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபிளைட்டை பத்தி பார்த்துருவோம். இது பிரிட்டிஷ் ஏர்வேஸோட ஃபிளைட் 5390 BAC-1-11 ஏர்கிராஃப்ட் வகையை சேர்ந்தது. ஜூன் 10, 1990 அன்னைக்கு நம்ம ஃபிளைட் யூகேல இருக்க பர்மிங்ஹாம்ல இருந்து ஸ்பெயின்ல இருக்க மலாகான்ற பிளேஸை நோக்கி 81 பேசஞ்சர்ஸ் அண்ட் 6 crew மெம்பர்ஸோட கிளம்புது. நம்மளோட கேப்டன் பேரு டிமோத்தி லான்காஸ்டர் அண்ட் கோ பைலட்டோட பேரு அலெஸ்டர் ஆட்சிசன். இப்போ மெயின் ஸ்டோரிக்கு போவோம். 17,000 அடி ஹைட்ல போனதுக்கு அப்புறமா ஃபிளைட்டை ஆட்டோ பைலட் மோட்க்கு செட் பண்ணிட்டு கேபின் க்ரூவை கூப்பிட்டு நம்ம பைலட்ஸ் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வர சொல்றாங்க. கேபின் க்ரூல ஒருத்தர் காக்பிட்ல வந்த உடனே பைலட் டிமோத்தி லான்காஸ்டர் அவரோட சீட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட ரெடி ஆகுறாரு. அப்போதான் இந்த மோசமான விஷயம் நடக்குது. பிளேன் காக்பிட்ல இருக்க லெஃப்ட் சைட் விண்டோல இருந்த போல்ட் லூஸ் ஆகி கலண்டு போகுது. கொஞ்ச நேரத்திலேயே லெஃப்ட் சைட் விண்டோவும் காத்துல பறந்து போயிருது. இப்போ ரொம்ப பயங்கரமா காத்து காக்பிட்ல அடிக்குது. காக்பிட்ல இருக்க ஃபிளைட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் அப்புறம் கேபின் க்ரூ கொண்டு வந்த சாப்பிட்ற ஐட்டம் எல்லாம் பறந்து ஜன்னல் வழியா வெளியே போகுது. துரதிருஷ்டவசமா நம்ம பைலட் லான்காஸ்டரும் காத்துல ஜன்னல் வழியா வெளியே இழுக்கப்படுறாரு. அவரோட காலை வச்சு பேலன்ஸ் பண்ணி நம்ம பைலட் எப்படியோ உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு. சாப்பாடு கொடுக்க வந்த க்ரூ மெம்பர்ஸ் வேகமா போய் கேப்டன் லான்காஸ்டர் காலை டைட்டா பிடிச்சி அவரை காத்துல வெளியே போயிடாம பாத்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பைலட் ஜன்னல் வழியா போகிறப்போ அவர் பிளேனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த லெவரை ஃப்ரண்ட்ல தள்ளி விட்டுறாரு. இதனால ஆட்டோ பைலட் மோட் டீஆக்டிவேட் ஆகி நேரா போயிட்டு இருந்த பிளேன் தரையை நோக்கி கீழே வேகமா இறங்க ஆரம்பிக்குது. அதே நேரத்துல நம்ம பைலட் வெளியில மூச்சுடவே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவரோட 2 கையும் அவர் உடம்ப விட்டு பிச்சுட்டு போற அளவுக்கு காத்து வேகமா அடிக்குது. இன்னும் 2 crew members காக்பிட்க்கு வந்து பைலட் லான்காஸ்டர் காலை பிடிச்சி உள்ள இழுக்க ட்ரை பண்றாங்க. காத்து வேகமா அடிக்கிறதுனால அவங்களால பைலட்டை உள்ள இழுக்க முடியல. இப்போ இருக்கிற சிச்சுவேஷன்ல பிளேன் வேகமா தரையை நோக்கி இறங்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல பைலட்டையும் உள்ள கொண்டு வர முடியல. பைலட் வெளியில இருக்கிறதுனால ஆக்சிஜன் இல்லாம மூச்சுடவே ரொம்ப கஷ்டப்படுறாரு. நிலைமை ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு. ஃபிளைட்ல இருக்க பேசஞ்சர்ஸ்க்கு ஏதோ ப்ராப்ளம்னு தெரியுது. பட் என்ன ப்ராப்ளம்னு யாருக்கும் கிளியரா தெரியல. இப்போ ஒரு வழியா நம்ம கோ பைலட் எப்படியோ பைலட் கிட்ட இருந்த கண்ட்ரோல் லிவரை புல் பண்ணி ஃபிளைட்டை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு. அதே நேரத்தில் நம்ம பைலட் லான்காஸ்டரோட தலை பிளேனோட சைடில் அடிபடுது. அவர் சுயநினைவே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ அவர் காலை பிடிச்சிருந்த க்ரூ மெம்பர்ஸ் என்ன யோசிக்கிறாங்கன்னா அவரை காலை விட்டுட்டா அவர் கஷ்டப்படாமல் வெளியே போயிடுவாருன்னு யோசிக்கிறாங்க. பட் அவர் அப்படி விடும்போது அவரோட பாடி ஃப்ளைட்டோட இன்ஜினில் கிராஷ் ஆச்சுன்னா ஒரு இன்ஜின் இல்லாமல் ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ கோ பைலட் நம்ம இப்போ உடனே லேண்ட் பண்ணி ஆகணுன்ற டிசிஷன் எடுக்கிறாரு. ஸோ ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமை கான்டாக்ட் பண்ணுறாரு. அவங்களும் பக்கத்தில் இருக்க சவுத்தாம்ப்டன் ஏர்போர்ட்டில் இறங்க சொல்கிறாங்க. பட் நம்ம கோ பைலட் இதுக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டை லேண்ட் பண்ணதே கிடையாது. அப்புறம் நம்ம கோ பைலட் கிட்ட லேண்ட் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸும் இல்லை. இதை விட முக்கியமாக அவரோட கேப்டனே இல்லை. ஸோ இப்போ நம்ம கோ பைலட் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூமோட ஹெல்ப்பை மட்டும் வச்சுக்கிட்டு லேண்ட் பண்ண ரெடி ஆகுறாரு. ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக சவுத்தாம்ப்டன் ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணுறாரு. லேண்ட் ஆனதுமே எல்லாரும் சேர்ந்து நம்ம பைலட் லான்காஸ்டர் உயிரோட தான் இருக்காரான்னு செக் பண்றாங்க. யாராலையுமே நம்ப முடியாத விதமா அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு. இதுல இன்னும் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா அவருக்கு அங்கங்க சின்ன கீறல் அப்புறம் மைனர் ஃபிராக்சர்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு நம்ம பைலட் லான்காஸ்டர் அடுத்த 5 மாசத்துலயே மறுபடியும் ஃபிளைட்டை ஓட்ட கிளம்பிட்டாரு. ரொம்ப தைரியமான ஆள் தான்ப்பா நம்ம பைலட் லான்காஸ்டர். இப்போ நீங்க கேட்பீங்க எப்படிப்பா அவ்வளோ பெரிய ஃபிளைட்ல ஜன்னல் காத்துல பறந்து போகும்னு. இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த ஃப்ளைட்டை எப்பவும் போல சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போதான் அந்த சைட் விண்டோவை சேஞ்ச் பண்ணியும் இருக்காங்க. அதை சேஞ்ச் பண்ணுறப்போ ஒரு போல்ட் மட்டும் துருப்பிடிச்சிருந்ததை நோட்டீஸ் பண்ணி அந்த ஒரு போல்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் அந்த போல்ட்டோட சைஸை அவர் செக் பண்ணல. அந்த ஃப்ளைட்டில் இருந்த போல்ட்டுக்கும் சர்வீஸ் பண்ணுறப்போ புதுசாக போட்ட போல்ட்டுக்கும் 0.02 இன்ச் சைஸ் வித்தியாசம் இருந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப சின்ன டிஃப்ரென்ஸ் தான், பார்த்து கண்டுபிடிக்க முடியாதுதான். பட் அவங்க அந்த ஃப்ளைட்டோட மேனுவலை செக் பண்ணாம அவங்களே போல்ட்டை சேஞ்ச் பண்ணதுனால தான் ஃப்ளைட் ஹைட்டா போக போக உண்டாகிற ப்ரெஷர் டிஃபரன்ஸ்னால ஃப்ரண்ட்ல இருந்த கண்ணாடி ஜன்னல் காத்துல பிச்சுக்கிட்டு போயிருக்கு. இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க. ஃப்ளைட்டோட சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட சூப்பர்வைசர்ஸ் ஃப்ளைட்டை மறுபடியும் செக் பண்ணி சர்டிஃபை பண்ணணும்.
அது மட்டும் இல்லாம ஃப்ளைட் மெயின்டெனன்ஸ் பண்றவங்க 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை புதுசா இருக்க ஃப்ளைட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு டெஸ்ட்டை கிளியர் பண்ணி ஆகணுன்ற ப்ரொசீஜரையும் கொண்டு வராங்க. இந்த ரியல் இன்சிடென்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இந்த இன்சிடென்ட்டை நம்ப மாட்டீங்க. இது உண்மை சம்பவம் தான். பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் 5390ன்னு கூகுளில் டைப் பண்ணி பாருங்க, உங்களுக்கே உண்மைன்னு புரியும். வீடியோவை லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், தேங்க்யூ.